ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக OnePlus Bullet ஒயர்லெஸ் இன்செட் பேஸ் எடிஷன் தான் வாங்கியிருக்கேன். ப்ளூ கலர் வாங்கியிருக்கேன் நான். அதோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் போட்டிருக்காங்க ஒன்றா பாருங்கள். இது வந்து நான் ஒரு 3 or 4 months கிட்ட யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவாக எடுத்து போட போகிறேன். ஏன்னா இந்த வீடியோ நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டேன். பட் அதோட யூசேஜ் நான் எப்படி பார்க்கணும்ல, பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து பொறுமையாக ரிவ்யூ பண்ண முடியும். ஸோ வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாக்ஸ் நல்லா வந்து ஒரு ஹை லெவலில் கொடுத்துருக்காங்க. பேக்கிங்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். சுற்றி வந்து அந்த கவர் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு சின்ன கத்தி ஏதாவது ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கத்தியில் நான் வந்து ஃபுல்லாக கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 கிட்ட வருது. நான் வந்து ஒரு ஷோரூமில் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆன்லைனில் பார்த்து செக் பண்ணி பார்த்தா அதே ப்ரைஸ் தான் வருது. மேலே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. மேலே ஓப்பன் பண்ணலாம் இருந்தேன். இதில் கீழே கொடுத்துருக்காங்க போல் ஓப்பன் பண்ணுறது. சரி, கீழே ஓப்பன் பண்ணிக்கலாம். மேலேருந்து கீழே கொஞ்சம் தள்ளிங்கன்னா கீழே ஓப்பன் ஆகிடும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேக் சைடில் வந்து தான் நம்ம நெக் பேண்ட் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் யூ கேன் ஃபீல், அதாவது அந்த சவுண்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னு போட்டிருக்காங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நெக் பேண்ட் இருக்குது. அது ஒன்றும் இல்லைங்க, நடுவில் ஒன்றும் இல்லை, பேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஆர்டர் பண்ண இந்த ப்ளூ கலர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல அப்படியே க்ரிப்பாக இருக்குது. நல்ல குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் மற்ற லோக்கல் பிராண்ட்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். குவாலிட்டியில் வந்து கொஞ்சம் குறையாக இருக்கும். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாலே உடஞ்சி போயிடும். அந்த ஒயர் கொஞ்சம் நீங்கள் லென்த்தாக இழுத்திங்கன்னா அழுதுடும். பட் இதில் வந்து அப்படி இல்லை. நல்லா ஃபுல்லாக ரப்பரில் கொடுத்துருக்காங்க. ரப்பர் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்க்கவே பக்காவாக இருக்குது. நீங்கள் இப்போ வந்து காதில் வச்சா கூட உங்களுக்கு இயர்லாம் வலிக்காது. இப்போ மற்ற லோக்கல் பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காதுலாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். பட் இதில் அப்படி கிடையாது. நல்லா பக்காவாக இருக்குது. நல்லா க்ரிப்பாக இருக்குது உங்களுக்கு. இப்போ சிலது தான் நீங்கள் நெக் பேண்ட் காதில் மாட்டிட்டு போனீங்கன்னா நடந்து போகிறப்போ உங்களுக்கு அந்த இதுலேருந்து கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, நல்லா பக்காவாக இருக்குது. அதே மாதிரி அந்த மேக்னெட் இதுவும் பக்காவாக உங்களுக்கு ஒர்க் ஆகுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த மேக்னெட்டு வந்து டச் ஆகும்போது வந்து உங்களுக்கு தானாக அதுவே ஆஃப் ஆகிடுது. திருப்பி மேக்னெட்லேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அது ஆன் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து யூசர் மேனுவலும் உங்களுக்கு அதை சார்ஜர் போட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெட் கேபிள் கிளப்புன்னு சொல்லிட்டு ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவலில் அது எப்படி யூஸ் பண்ணணும் அதை பற்றி ஃபியூச்சர்ஸ்லாம் நிறைய ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஓரம் அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. எப்படி யூஸ் பண்ணணும் அதுதான் போட்டிருக்காங்க. இதை அப்படியே ஓரம் வச்சிடலாம். வேறு என்ன பாக்ஸில் இருக்குன்னா டைப் சி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் சார்ஜர் தான் கொடுக்கல. சார்ஜர் போல் நம்ம மொபைல் சார்ஜரில் இது போட்டு டைப் சி கேபிள் இது நம்ம அப்படியே போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். வேறு என்ன போட்டிருக்காங்கன்னா அந்த ரப்பர் இது, இப்போ நீங்கள் காதில் அந்த நெக் பேண்டில் எண்டில் இருக்கலாம் மேக்னெட்டிக் இதில் ஸ்பீக்கராண்ட அந்த இது வந்து எங்கேயா தொலைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த ரப்பருக்கு இது கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. இத்தனைக்கும் 4 கிட்ட கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ஏதாவது தொலைஞ்சிச்சுன்னா கூட நம்ம அப்படியே போட்டுக்கலாம். நம்ம அதை அப்படியே ஓரம் வச்சிடலாம். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து நம்மளுக்கு கொடுத்தது.
சார்ஜர் ஆனால் நல்லா நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சு.